பிரைஸ் காட். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்கள். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். வெளிப்படுத்தல் விசேஷம் 22ஆம் அதிகாரம் 12வது வசனம். இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தையை நாம் இங்கே பார்க்கிறோம். இங்கே பார்க்கிற பொழுது ஒரு அழிவில்லாத கிரீடத்தை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். கிரீடம் என்று சொன்னால் வெற்றியின் சின்னம். கிரீடம் என்று சொன்னால் அது ஜெயத்தின் சின்னம். கிரீடம் என்று சொன்னால் போட்டியில் வெற்றி பெற்றவர்கள் வாங்கக்கூடிய அது சின்னமாக இருக்கிறது. அதுபோல் கிரீடம் என்று சொன்னால் அது ஆளுகையின் சின்னம். கிரீடம் என்று சொன்னால் ஒரு அதிபதியின் சின்னம். கிரீடம் என்று சொன்னால் ஒரு ராஜாவின் சின்னம். ஆகவே இந்த கிரீடம் என்பது மிக முக்கியமான இடத்தை பங்களிக்கிறது பார்க்கிறோம். இந்த நித்தியமான கிரீடம் நிரந்தரமான கிரீடம். இந்த உலகத்தில் கொடுக்கிற கிரீடம் நிரந்தரம் அல்லாதது. இந்த உலகத்தில் கொடுக்கிற கிரீடம் அது சில நாட்குள்ளாய் அது கரைந்து போகும். ஒரு முதலமைச்சர் என்று சொன்னால் 5 வருடம் அவர் கிரீடம் இருக்கும். ஒரு பிரதமர் என்று சொன்னால் 5 வருடம். அதற்கு அடுத்து ஜெயித்தா தான், இல்லைன்றால் அந்த கிரீடம் இறக்கி வைக்கப்படும். ஆனால் ஆண்டவராகிய தேவன் நமக்கு கொடுக்கிற கிரீடமானது அது நித்தியமான கிரீடமாக இருக்கிறது. அது அழிவில்லாத கிரீடமாக இருக்கிறது. 1 வாசிக்கிறோம், பந்தயத்துக்கு போராடுகிற யாவரும் எல்லாவற்றையும் இச்சடக்கமாக இருப்பார்கள், அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெறுகிறார்கள். அப்போ அழிவுள்ள கிரீடத்தை பெறுவதற்கே இச்சடக்கம் தேவைப்படுகிறது. நாமும் அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படியாக நாம் ஓடுகிறோம். அழிவில்லாத கிரீடத்துக்காக இந்த வாழ்க்கை என்கிற இந்த ஓட்டத்தை நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். இந்த கிரீடமானது அழிவில்லாத கிரீடம். இந்த கிரீடமானது நிரந்தரமான கிரீடம். இந்த கிரீடமானது 1000 வருடம் தேவனோடு கூட அரசாளுகை செய்ய போகிறதான ஒரு கிரீடமாக இருக்கிறது. 1 தீமோத்தேயு 6:12 வாசிக்கிறோம், நல்ல போராட்டத்தை போராடினேன். அப்படி என்றால் நல்ல போராட்டம் எதற்காக? அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படியாக. அநேகர் ஓட்டத்தை ஆரம்பிக்கிறார்கள், ஓட்டத்தை பாதியிலே முடித்து விடுகிறார்கள். அநேகர் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவோடு கூட ஓடுகிறார்கள். சில பிரச்சனை வந்தவுடனே கிறிஸ்துவை விட்டு தனியாக ஓட ஆரம்பிக்கிறார்கள். அவர்களுக்கு கிரீடம் கிடைக்க போகிறது கிடையாது. ஆகவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி ஓட ஆரம்பித்த நாம் கடைசி வரைக்கும் நல்ல போராட்டம், அந்த ஓட்டத்தை முடிக்கணும். இயேசுவோடு கூட துவக்கின இந்த வாழ்க்கையின் ஓட்டம் அவரோடு கூட முடிக்கிறவர்களுக்கு தான் இந்த அழிவில்லாத கிரீடத்தை ஆண்டவர் கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறார். ஆகவே அந்த கிரீடத்தை பெறுவதற்கு நமக்கு போராட்டம் இருக்கலாம், பிரச்சனை இருக்கலாம். எபேசியர் 6:12 வாசிக்கிறோம், வான மண்டலத்தின் பொல்லாத ஆவிகளோடு நமக்கு போராட்டம் உண்டு. கிறிஸ்தவ வாழ்க்கையில், கிறிஸ்தவ ஊழியத்தில், விசுவாச ஊழியத்தில் போராட்டம் உண்டு. அந்த போராட்டம் வான மண்டலத்திலோட பொல்லாத ஆவிகளோடு, அந்த சேனைகளோடு நமக்கு போராட்டம் இருக்கிறது. ஆனால் கர்த்தர் அந்த போராட்டத்தை எல்லாம் ஜெயமாக மாற்றுவார். ஆகவே தான் அது நமக்கு தீமையின் போராட்டம் அல்ல, நல்ல போராட்டம். கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது நல்ல போராட்டம். ஒரு கிறிஸ்தவனுக்கு எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வான். காரணம், கிறிஸ்துவ வாழ்க்கை நல்ல போராட்டம். பணம் இல்லை என்று சொன்னாலும் அது நல்ல போராட்டம். வியாதி என்கிறது நம்மை கடுமையாக பாதித்தாலும் அது நல்ல போராட்டம். வீடே இல்லை என்று சொன்னாலும் நமக்கு நல்ல போராட்டம். பிள்ளைகளே இல்லை என்று சொன்னாலும் நமக்கு நல்ல போராட்டம். காரணம், தேவன் நமக்கு அப்படிப்பட்ட ஓட்டத்தை ஓடும்படியாகத்தான் கொடுத்திருக்கிறார். அழுது துக்கித்து ஐயோ இல்லை என்று சொல்ல புலம்பி அப்படி போகிறதல்ல. தேவனுக்கு சித்தமானால் நமக்கு கிடைக்கிறது, அவ்வளோதான். அப்படி இல்லை என்று சொன்னால் கிடைக்காது. அதில் நமக்கு சந்தோஷம் இருக்கிறது. ஆகவே இந்த நல்ல போராட்டத்தை நாம் போராடி கொண்டு இருக்கிறோம். இதற்காக அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படியாக. அந்த கிரீடத்தை பெறக்கூடாதபடிக்கு அநேக தடைகள் வரலாம், அநேக பிரச்சனைகள் வரலாம், அநேக போராட்டங்கள் வரலாம். ஆனாலும் நாம் ஓடி அந்த கிரீடத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக நாம் ஓட வேண்டும். அவனவனுடைய கிரியைக்கு தக்கதான பலன், அதுதான் அழிவில்லாத கிரீடமாக இருக்கிறது. இந்த அழிவில்லாத கிரீடம் நித்தியமான கிரீடமாக இருக்கிறது. இந்த அழிவில்லாத கிரீடம் அது நிரந்தரமான கிரீடமாக இருக்குதுன்னு சொல்லி பார்க்கிறோம். இந்த கிரீடத்தை நாம் பெற்றுக்கொள்ளுவோம். இந்த கிரீடம் நமக்காக ஆண்டவர் வைத்திருக்கிறார். இந்த கிரீடத்தை நாம் பெற்றுக்கொள்ளுகிற வரை நாம் நம்முடைய ஓட்டத்தின் ஜெயமாக நாம் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். காரணம், கர்த்தர் நம்மோடு கூட அவரும் வருகிறார். அவரோடு கூட இணைந்து நாமும் ஓடுகிறோம். இந்த ஓட்டத்தில் நாம் மாத்திரம் இல்லை, ஆண்டவராகிய இயேசு நம்மோடு கூட இருக்கிறார். தேவனுடைய வார்த்தை நம்மோடு கூட இருக்கிறது. அனுதினமும் அவரோடு கூட நாம் நடக்கிறோம், அவரோடு கூட செயல்படுகிறோம். ஆகவே அந்த கிரீடத்தை நாம் பெரும்படியாக ஓட வேண்டும். பந்தய பொருளை பெரும்படியாக ஓட வேண்டும். ஏதோ எல்லாம் ஓடுறாங்க நானும் ஓடுறேன் என்பதற்காக அல்ல. ஏதோ எல்லோரும் ஓட்டப்பந்தயம் இருக்குது எனக்கும் ஓட்டப்பந்தயம் என்பது அல்ல. ஏதோ கிரிக்கெட் மேட்ச்சு எல்லோரும் சேர்ந்து ஆடுறாங்க அப்படின்ட்டு என்று அல்ல. அதில் பந்தய பொருளை பெற வேண்டும் என்பது தான் எல்லாருடைய நோக்கமாக இருக்கிறது. 100 பேர் ஓட்டப்பந்தயத்தில் ஓடுறாங்கன்னா 100 பேருமே நான் ஃபஸ்ட் ப்ரைஸ் வரணும்னு சொல்லி தான் ஓடுவாங்க. ஆகவே நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய இயக்கங்கள் எல்லாமே
அந்த கிரீடத்தை பெற வேண்டும் என்கிற நோக்கத்தோடு மாத்திரமே அது காணப்பட வேண்டும். ஆகவே அந்த அழிவில்லா கிரீடத்தை நாம் பெரும்படியாக ஓடுவோம். கர்த்தர் நம்மோடு கூட வழி நடத்துவாராக. ஜெபிக்கலாம். பரிசுத்த பிதாவே, நாளுக்காக ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். அழிவில்லாத கிரீடமாகிய நித்திய கிரீடத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக நாங்களும் எங்கள் ஓட்டத்தில் வருகிற போராட்டங்கள், பிரச்சனைகள், பாடுகள், வியாதிகள், பலவீனங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் நல்ல போராட்டமாக எண்ணி ஓட கர்த்தர் கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். உங்களுடைய கருத்தில் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே. ஆமேன். ஆமேன். You will be succeeded.